வெல்கம் பேக் டு அவர் சேனல் இந்தியா மோட்டார்ஸ். நான் உங்கள் முனிஷ். ஐயோ, அந்த பேர் இனிமேல் நம்மளால சொல்ல முடியாதுங்க. என்னடா அப்படி சொல்ல நினைக்காங்க. ஆமாம், ஒரு சின்ன டெக்னிக்கல் ப்ராப்ளம்னால நம்ம சேனலோட பேர் மாற்ற வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிட்டோம். நம்ம சேனலோட புதிய பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா எம்டிஎம். என்னடா எம்டிஎம் நினைக்காங்க, மோட்டோ டாக் வித் முனிஷ். இந்த பேர் தான் இனிமேல் நம்ம சேனலோட நிரந்தர பேராக இருக்க போதுன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த சேனல் லோகோ நம்ம மாற்றிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் லோகோ பேரை நீ மறந்துட மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனலோட நேம் தான் மாற்றப்பட்டிருக்கே தவிர நம்மளோட கண்டென்ட், நம்மளோட ஃபன்னை எதுவுமே நம்ம மாற்ற மாட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ள நம்ம போகலாம். எப்பயும் போல் இதுவும் ஒரு பைக் ரிவ்யூ வீடியோ தான். அது என்ன பைக்குன்னு கேட்டிங்கன்னா இட்டாலியன் பிராண்டான ஏப்ரிலியா நிறுவனத்துலேருந்து ஒரு பைக் தான், ஏப்ரிலியா rs150. இந்த பைக்கை பார்த்தீங்கன்னா லான்ச் டேட் தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னடா இது எப்பயுமே லான்ச் டேட் எல்லாம் கடைசியில் சொல்லுவேன், அது மாதிரி டிசைன் ஃபீச்சர்ஸ் அடிக்கிட்டே போவான், நீங்கள் எடுத்து லான்ச் டேட் சொல்கிறான்னு நினைக்காங்க. ஏன்னா அந்த லான்ச் டேட்டில் ஒரு ட்விஸ்டே இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2018ஆம் ஆண்டு நடந்த இந்தியன் ஆட்டோ எக்ஸ்போவில் ஏப்ரிலியா நிறுவனம் rs150 காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இந்த பைக்கோட டிசைன் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ஆட்டோ எக்ஸ்போவில் கலந்து கொண்டவர்களோட பார்வை ஒரு தடவையாக இந்த பைக் மேலே பட்டிருக்கும். அந்த மாதிரியான ஷார்ப் அண்ட் மஸ்குலரான டிசைனில் இருந்துச்சு. ரொம்பவே அட்ராக்டிவாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹாலஜன் ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருந்தாங்க. ரியரில் எல்இடி டெய்ல் லைட்ஸ் கொடுத்துருந்தாங்க. இண்டிகேட்டரும் எல்இடியில் கொடுத்துருந்தாங்க. நெக்ஸ்ட், இந்த பைக்கோட ஃபிட் அண்ட் ஃபினிஷ் ஆகட்டும், பில்ட் குவாலிட்டி ஆகட்டும் டாப் நாச்சுன்னே சொல்லலாங்க. ஓவராலாக இந்த பைக் டிசைன் அண்ட் பில்ட் குவாலிட்டி வைஸ் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட், இந்த பைக்கோட இன்ஜின் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் 150cc லிக்விட் கூல்டு இன்ஜின் கொடுத்துருந்தாங்க. இந்த இன்ஜின் பார்த்தீங்கன்னா 18.3 PHP at 10,000 RPMலையும் 14.4 Nm டார்க் அட் 7,500 RPMலையும் ப்ரொடியூஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஓவராலாக இந்த இன்ஜின் ஒரு பவர்ஃபுல்லான இன்ஜின்னு சொல்லலாம். கண்டிப்பாக இந்த பைக்கோட பெர்ஃபார்மன்ஸும் டாப் நாச்சாக இருந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பைக்கோட ஃபீச்சர்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட் இன் கிளாஸாக, அப்போதைய காலகட்டத்தில் ஃபஸ்ட் இன் கிளாஸாக 40 mm ஃப்ரண்ட்டில் USD4 கொடுத்துருந்தாங்க. 40 mm USD4க்கும் ரியரில் அலுமினியம் சூங்காம் லிங்க்டு மோனோசாக் அப்சர் கொடுத்துருந்தாங்க. அடுத்து இந்த பைக்கோட பிரேக்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டில் 300 mm ஹைட்ராலிக் டிஸ்க் வித் 12 பிஸ்டன் காலிப்பர்ஸோடையும், ரியரில் பார்த்தீங்கன்னா 218 mm சிங்கிள் பிஸ்டன் காலிப்பரோடும் கொடுத்துருந்தாங்க. இதில் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பைக்கில் 12 சேனல் ABSங்க. அடுத்து அசிஸ்ட் ஸ்லிப்பர் கிளச்சும் கொடுத்துருந்தாங்க. ஃபர்ஸ்ட் இன் செக்மெண்ட்டாக குயிக் ஷிஃப்டராக ஆப்ஷனலாக கொடுத்துருந்தாங்க. ஃபீச்சர்ஸ் வைஸும் ஏப்ரிலியா எந்த குறையுமே வைக்கலைங்க. ஓவராலாக இந்த பைக் ஒரு செம்மையான பேக்கேஜாக இருந்திருக்குன்றது எந்த சந்தேகமே இல்லை. இந்த பைக்கோட ப்ரைஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எக்ஸ்பெக்டட் ப்ரைஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா 1,40,000 1,50,000 எக்ஸோரூம் ப்ரைஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னும் இந்த பைக்கை லான்ச் பண்ணவே இல்லை. இப்போது இந்த பைக்கை இந்தியாவில் லான்ச் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில மாற்றங்களை நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பைக்கோட ஹெட்லாம்ப்ஸ், ரெண்டாவது இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர். காட்சிப்படுத்தப்பட்ட பைக்கில் பார்த்தீங்கன்னா ஹாலஜன் ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோல் பார்த்தீங்கன்னா டேக்கா ஒன்று அனலாக்கில் கொடுத்துருப்பாங்க. இப்போது இந்த பைக்கில் எல்இடி ஹெட்லாம்ப்ஸும் ஃபுல்லி டிஜிட்டல் இன்ஸ்ட்ருமெண்ட் கன்சோலும் கொடுப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பைக்கோட லான்ச் டீட்டெயிலை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆச்சு, இன்னும் இந்த பைக் லான்ச் ஆகலை. அப்புறம் ஏன்டா 2018ஆம் ஆண்டு நடந்த ஆட்டோ எக்ஸ்போவில் இந்த பைக்கை காட்சிப்படுத்தினாங்கன்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் ஃபூல் இந்த வீடியோ கிளிப் மாதிரி நம்மளை ஏப்ரல் ஃபூல் பண்ணிட்டாங்கன்னே சொல்லலாம். ஆமாங்க, கண்டிப்பாக இந்த வருஷமும் இந்த பைக் இந்தியாவில் லான்ச் ஆகாது. எதனாலன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏப்ரிலியா இந்தியாவோட அஃபிஷியல் வெப்சைட்லேயே அவங்களோட 2021-22ஆம் ஆண்டுக்கான லான்ச் ஷெட்யூல் வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஏப்ரிலியா rs150 ஆகட்டும், டியூன் 150 ஆகட்டும், இந்த பைக்கோட டீட்டெயில்ஸ் எதுவுமே அவங்க வெளியிடலை. குறிப்பாக லான்ச் டீட்டெயில்ஸ் எதுவுமே அவங்க வெளியிடலை. இதில் என்ன ஒரு நகைச்சுவைன்னு கேட்டிங்கன்னா இந்த பைக்கோட பிக்சர் கூட அவங்க வெப்சைட்டில் இல்லைங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க நெக்ஸ்ட் இந்தியாவில் லான்ச் பண்ண போகிற ஸ்கூட்டர்ஸ் அண்ட் பைக்கை பற்றியும் வெளியிட்டிருக்காங்க. அவங்க 2021 இந்தியாவில் SXR 125, SXR 160 அப்படின்ற ஸ்கூட்டர்ஸையும் அவங்களோட மிடில் வெயிட் சூப்பர் ஸ்போர்ட் பைக்கான ஏப்ரிலியா rs660 தான் இந்த வருஷம் லான்ச் பண்ண போகிறாங்க. கண்டிப்பாக ஏப்ரிலியா rs150 டியூன் 150 அவங்க லான்ச் பண்ண மாட்டாங்க. சரி, அப்போ 2022 இந்த பைக்கை லான்ச் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா மனசு இல்லைனாலும்
இதில் சொல்கிற மாதிரி இந்த பைக் இந்தியா லான்ச்சே பண்ண மாட்டாங்க. நீங்கள் நம்பலைனாலும் அதாங்க நெசம். என்னடா இப்படி சொல்லலான்னு நினைக்காதீங்க. எனக்கே ரொம்ப வருத்தமாக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த பைக் இந்தியா லான்ச் ஆகாது. எதனால்னு கேட்டிங்கன்னா நெக்ஸ்ட் ப்ராஜெக்டான 2022 to 23 அவங்க ஒரு 300 to 400 சிசி செக்மெண்ட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கிருக்காங்க. அப்படின்றப்ப 2023 ஒரு 300 to 400 சிசிக்குள்ளே ஒரு ஏபிளியா தரப்பு ஒரு பைக் லான்ச் ஆகலாம். கண்டிப்பாக அது ஏபிளியா RS300 இல்லை டியூனோ 300 இந்த மாதிரி பைக் தான் எதிர்பார்க்கப்படுது. மித்தபடி rs150 டியூனோ 150 அவங்க லான்ச் பண்ண மாட்டாங்க. ஆமாங்க, கண்டிப்பாக இந்த பைக் இந்தியா லான்ச் பண்ண மாட்டாங்க. இந்த நியூஸ் ரொம்ப வருத்தமான செய்தி தான் பைக் லவர்ஸ்க்கு. கிட்டத்தட்ட 3 வருஷமாக அந்த பைக்காண்டி வெயிட் பண்ணவங்க ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. ரொம்ப ஒரு சேட் நியூஸ்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி ஏபிளியா RS660யோட ப்ரிவியூ வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிடுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரிவியூவில் நம்ம சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.